ஹாய் guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நீங்கள் ஒரு பெரிய ஃபிஷ் லவராக இருந்தால் கூட நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன சின்ன தப்புகள் உங்கள் ஃபிஷ்ஷோட உயிரை எடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன தப்புகள் என்ன, அது எப்படி மாற்றிக்கலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்டு நீங்கள் ஒரு பெட் லவர்னா மறக்காம லைக்கையும் போடுங்க. ஸோ இப்போ வாங்க குயிக்கா வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம இந்த கண்டென்ட் பற்றி பார்த்தோன்னா, அதாவது எல்லா ஃபிஷ் லவர்ஸுமே பண்ணக்கூடிய ஒரு தப்பை பற்றி பார்த்தோன்னா, ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் அதிகமாக ஒரு கேர் எடுத்து ஒரு ஃபிஷ்ஷை பார்த்துக்கிறீங்கன்னா, நீங்கள் சும்மா அதுக்கு தண்ணி மாற்றிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது இந்த தண்ணியெல்லாம் இருக்கவே கூடாது, 2 days ஒன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் மாற்றிக்கிட்டு இருப்பீங்க சின்ன சின்ன பேட்டா ஃபிஷ்க்கெல்லாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால கூட உங்கள் ஃபிஷ் அதிகமாக ஸ்ட்ரெஸ்ட் ஆகி ஃபுட் எடுக்காமல் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸு. இன்னும் மெயின் பிக்சரெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் ஃபிஷ் மேலே அதிகமான ஒரு அன்பு, ஸோ உங்கள் ஃபிஷ் மேலே ஒரு அதிகமான ஒரு பெட்டு அன்பு வச்சுருக்கு, அதுக்கு நல்லா பார்த்துக்கணும். அதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஃபிஷ் ஓனராக அது நல்லா பார்த்துக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டை அள்ளி போட்டிங்கன்னா அதால் சாப்பிட முடியாது. சாப்பிட்டாலும் அதால் டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு ஃபஸ்ட் டைம் ஃபிஷ் ஓனர் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு பிச் ஆஃப் ஃபுட் எடுத்துப்பாரு, அதை அப்படியே போட்டுருவார். மொத்தமாக ஒரு பிச்சு கையில் எடுத்து அந்த கையில் இருக்கிறத அப்படியே போட்டுருவார். அப்படியெல்லாம் போடக்கூடாது. ஏன் போடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்கள் முன்னாடி நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. அந்த டிஷ்ஷஸில் எந்த டிஷ் முதல்ல எடுத்து சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதே ஒரே டிஷ் உங்கள் முன்னாடி நிறைய இருக்குன்னா, அந்த நிறையதுல எந்த பிளேட் எடுத்து சாப்பிட்றதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதே மாதிரி தான் ஃபிஷ்ஷஸ் கடை. நீங்கள் ஒரு பிளேட் ஒரு டிஃப்ரெண்டான ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு போட மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரே நேரத்தில் அத்தனை போடும்போது இந்த ஃபிஷ்ஷுக்கு கன்ஃபியூஸ் ஆகி அது சாப்பிடாம ரொம்ப நேரம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்லட்ஸ் எல்லாம் ரொம்ப நேரம் தண்ணியில் இருந்து அது ஒரு மாதிரி மொசன்னு ஆகிடும். ஸோ அதனால் அந்த ஃபிஷ் சாப்பிடாது அந்த பில்லட்டை ரொம்ப நேரம் தண்ணியிலே இருந்ததுன்னா. ஸோ அப்படியே அந்த பில்லட் தண்ணியிலே இருக்கிறதுனால உங்கள் ஃபிஷ்ஷுக்கு பாக்டீரியா வரலாம். பாக்டீரியா அந்த தண்ணியில் சேரும். ஸோ அதனால நீங்கள் நிறைய நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ஃபிஷ்ஷுக்கு வைரஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதிகமான ஃபீடிங் பண்ணுறதுனால இத்தனை ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நார்மலாக சொல்லணுன்னா ஓவர் ஃபீடிங் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். ஸோ இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரே ஒரு ஃபிஷ் வச்சுருக்கீங்க, அதாவது ஒரு சிங்கிள் டேங்க்கில் ஒரே ஒரு ஃப்ளவர் ஆன் வச்சுருக்கீங்கன்னா, அந்த ஃப்ளவர் ஆனுக்கு அள்ளி போட்டுறக்கூடாது. இப்போ சில ஃபிஷ்ஷஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பில்லட் இந்த கார்னரில் போட்டிங்கன்னா இன்னொரு பில்லட் இந்த கார்னரில் போடணும். அப்போ தான் அந்த ஃபிஷ் இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஸ்விம் பண்ணிட்டு வரும்போது அதுக்கு டைஜஸ்ட் ஆகும். புரியுதா? ஸோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி பண்ணணும். அப்போ நான் இந்த மாதிரி என்கிட்ட நிறைய ஸ்கூலான ஃபிஷ்ஷஸ் இருக்குது. ஸ்கூல் ஃபிஷ்ஷஸ் அதாவது குரூப்பாக இருக்குது ஃபிஷ்ஷஸ்ஸு. அப்போ நான் ஒன்று போட்டுக்கிட்டு இருந்தால் நான் அடுத்த ஒரு வாரத்துக்கு நான் போட்டுக்கிட்டே இருக்கணும் மேடா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது ஒரே ஒரு ஃபிஷ்ஷுக்கு தான். இப்போ நீங்கள் ஒரே ஒரு ஃபிஷ் வச்சுருந்தா மட்டும் அந்த மாதிரி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ஃபிஷ் வச்சுருக்கும் போது அது மேலே நிறைய கேர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளீனினஸ். நீங்கள் ஃபிஷ்ஷை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2 மாதத்துக்கு நான் இப்போவே போட்டுடணும், இப்போவே பண்ணிடணும், இப்போவே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் 2 மாதத்துக்கு கழிச்சு அந்த ஃபிஷ்ஷு பழசாயிடும். நீங்கள் இன்னொரு பெட்டு மேலே போயிடுவீங்க. ஸோ அந்த டைமில் டேங்க் க்ளீன் பண்ணி இதெல்லாம் க்ளீன் பண்ணுமா நான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. இப்போ அதுவும் ஒரு உயிர் தான், அதுக்கும் நீங்கள் கிளீனினஸ் கொடுக்கணும், அதுவும் க்ளீனாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்க்கு அவ்வளோவா சோம்பேறித்தனம் படாதீங்க. டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கோ இல்லை ஃபுட்டு போகிறதுக்கோ. நானே சோம்பேறித்தனம் படுவேன், நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரி விடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலிங். இப்போ நீங்கள் குரூப் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆனால் சில குறிப்பிட்ட ஃபிஷ்ஷஸ் மட்டும்தான் குரூப்பாக வளர்க்க முடியும். இப்போ நீங்கள் ஃப்ளவராக நல்லா எடுத்துக்கிட்டு நான் இது குரூப்பாக வளர்ந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான டேங்க் சைஸ் வைக்காமல் மெயினாக ஃப்ளவரான மாதிரி ஃபிஷ்ஷஸ் எல்லாம் குரூப்பாக வளர்க்கவே முடியாது. புரியுதா? ஸோ அந்த மாதிரியான ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம் குரூப்பாக வளர்த்தே ஆகணும்னு ஆர்டர் போட்டு அதை வளர்த்து அதுக்கப்புறம் அது ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு செத்து போகிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ குரூப்பாக ஃபிஷ்ஷஸ் வளர்க்கும் போது இந்த ஃபிஷ்ஷு கூட செட் ஆகுமா, அந்த இந்த ஃபிஷ்ஷு கூட செட் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு வாங்குறது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஏன்னா அப்போ தான் ஃபிஷ்ஷஸ் சேவ் ஆகும். புரியுதா மக்களே? ஸோ நெக்ஸ்ட் டேங்க் டெக்கரேஷன்.
பொதுவாக வந்துட்டு ஒருத்தர் ஃபிஷ் டேங்க் வளர்க்குறதே ஃபிஷ் டேங்க் வச்சிருக்கிறதே வந்துட்டு அந்த டேங்க் அழகாக இருக்கும். பார்த்தா ஓ மை காட் என்னடா டேங்க் இது அப்படியே மைண்ட் ப்ளூயிங்காக இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வந்துட்டு ஃபிஷ் டேங்கே வச்சுருப்பீங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலமையில வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இருக்கிற கிரேவல், இருக்கிற சேண்டு, இருக்கிற அது பேர் இருக்கிற வுட் பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறது டேங்க்குள்ளே. அந்த ஃபிஷ்ஷால் அதுக்குள்ளே இருக்க முடியுமான்னு கேட்குறது இல்லை, அந்த பிளான்ட்ஸ்க்கு என்னென்ன பண்ணணும்னு கேட்குறது இல்லை. அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுறது. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதத்துக்கு கழிச்சு அதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும், எடுத்துகிட்டு போய் தூக்கி போட்டுறது. அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளவரானே எடுத்துக்கலாம். அதுதான் வந்து ரொம்ப பாப்புலரான ஃபிஷ்ஷு. இந்த மாதிரி ஃப்ளவரானெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் ஃப்ளவரானுக்கெல்லாம் ஸ்மால் ராக்ஸ், சின்ன கல்லெல்லாம் போட்டிங்கன்னா அது வந்து அந்த கல்லை முழுக ஸ்டார்ட் பண்ணிடும். புரியுதா மக்களே? ஸோ அந்த கல்லை வந்து அது முழுங்க ஸ்டார்ட் பண்ணிடும். அதே பிரான்ச்சஸ் வச்சிங்கன்னா அந்த பிரான்ச்சஸில் போய் அதோட ஹம்ப் எரியறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கொலன்னு வெளியே வந்துடும் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பெரிய ராக்ஸ் போட்டிங்கன்னா கூட ஃப்ளவரானுக்கு வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எல்லா ஃபிஷ்ஷஸ்க்கும் ஒரு மாதிரியான டெக்கரேஷனாக அதுக்கு செட் ஆகாது. ஸோ இப்போ நான் என்னடா பண்ணுறது ஃப்ளவரானுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக வந்துட்டு நீங்கள் இப்போ உங்களால் வந்துட்டு ஒரு ஃபிஷ் டேங்கில் ராக்ஸோ இல்லை பிரான்ச்சஸோ அதெல்லாம் வைக்க முடியலன்னா சாண்டு போடலாம் சில ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து சாண்டு ஒத்துக்காது. அந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து ராக்ஸோ அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். ஸோ நான் பிளான்டட் ஃபிஷ் டேங்க் வைக்கணும், அதுக்கு நான் என்னடா ஃபிஷ்ஷஸ் எல்லாம் விடுறதுன்னு கேட்டிங்கன்னா அது நான் இன்னொரு வீடியோ அப்புறமா போடுறேன், சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் சைஸு அண்ட் டேங்க் சைஸ். ஃபிஷ் சைஸ் அண்ட் டேங்க் சைஸ் என்னடா இவன் லூஸு மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சரி விடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஷ் டேங்க் சைஸு, இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஷார்க் வச்சுக்கிட்டு ஒரு 3 feet டேங்க் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஷார்க்கால் சர்வே ஆக முடியாது. அது போய் அந்த டேங்க்கில் டம்முன்னு முட்டிக்கும். ஸோ அந்த டேங்கோட கிளாஸும் உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் அந்த டேங்க்கில் இருக்கிற இது மற்ற ஃபிஷ்ஷஸ் எல்லாம் கூட சாப்பிட்றதுக்கான சான்சஸ் இருக்குது. புரியுதா? ஸோ இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்குது. ஸோ உங்கள் ஃபிஷ் டேங்க் சைஸை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை வாங்குறது ரொம்ப நல்லது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு மோட்டர் செட்டப்பு, ஃபில்டர் செட்டப். இப்போ அதெல்லாம் ஏன்டா சொல்லிகிட்டு இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதடா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ நார்மலாக சொல்லணும்னா சில ஃபிஷ்ஷஸ் இருக்குது அதில் வந்து மோட்டர் ஏர் பம்ப் இல்லாமல் வாழவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, சடனாக ஒரு நாள் கரண்ட் போய்ட்டு ஒரு 12 hours கரண்ட் போயிடுதுன்னா அந்த 12 hoursக்கு அந்த ஃபிஷ்ஷுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்துட்டு நீங்கள் ஃபிஷ்ஷு வாங்குறப்ப எமர்ஜென்சிக்கு ஒரு பேட்ரி மோட்டர் வாங்கி வச்சுக்கணும். புரியுதா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு முன்னே வாங்குறது, ஃபில்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா முன்னாடி இன்னொரு ஃபில்டர் வாங்கி வச்சுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நீங்கள் ஸ்கூலிங் விடுறீங்க ஃபிஷ்ஷஸை. அந்த ஸ்கூலிங்கில் வந்துட்டு இப்போ நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து ஒன்று அடிச்சிக்குதுன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்துட்டு நீங்கள் ஒன்று அந்த வந்து கடிக்கிற ஃபிஷ் எடுத்துகிட்டு போய் ஷாப்லேயே கொடுத்துடலாம். ரெண்டாவது அந்த சின்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குல்ல, கடி வாங்குற ஃபிஷ்ஷு, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதெல்லாம் வந்து செப்பரேட்டாக இன்னொரு டேங்க்கில் மாற்றி வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் கூட ரொம்ப நல்லது. ஸோ இது வந்துட்டு டெக்கரேஷன்ஸில் நான் சொல்லியிருக்கணும், ஆனால் வந்துட்டு இது வேறு. புரியுதா மக்களே? ஸோ இது வந்துட்டு டெக்கரேஷன்ஸில் சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு லைட் செட்டப். இப்போ சில பல ஃபிஷ்ஷஸ் எல்லாம் இருக்குது, அதுக்கு வந்துட்டு நீங்கள் ஹீட்டரும் போடலாம், லைட்டும் போடலாம். ஃப்ளவராக நல்லா வார்ம் வாட்டரில் வாழ்கிற ஃபிஷ்ஷு. ஆனால் சில ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் லைட்டு போட்டிங்கன்னா அது ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். சம்மர் சீசனில் சென்னையிலே 36 degreeடா, இதில் போய் நான் எனக்கு லைட்டு போட்டு வச்சிருக்கேன், எனக்கு எவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு அந்த ஃபிஷ்ஷஸ் நினைக்கும். நான் சொல்லலை, சரியா? அந்த ஃபிஷ்ஷஸ் வந்து நினைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்துட்டு அந்த ஃபிஷ்ஷஸால் ஹீட் தாங்க முடியாது. சில கோல்டு பாடி ஃபிஷ்ஷஸ்க்கெல்லாம் வந்துட்டு ஹீட்டு தாங்காமல் அந்த ஃபிஷ்ஷஸ் வந்து இறந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, காஸ்ட்லியான ஃபுட்டாக வாங்கணும், இந்த ஃபிஷ்ஷுக்கு காஸ்ட்லியான ஃபுட்டு தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது ஒரு சின்ன காஸ்ட் 10 ரூபா ஃபிஷ்ஷு, இப்போ பேட்டா ஃபிஷ் டாய் யூ பிளடி மேன், இந்த காஸ்ட்லியான ஃபுட்டெல்லாம் வாங்கி இந்த ஃபிஷ்ஷுக்கு போட்டு என்னடா பண்ண போகிற, இது அவ்வளோ காஸ்ட்லியான ஃபிஷ் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே உயிர் தான். நீங்கள் இப்போ பிராண்டடு, இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்கன்னா அந்த ட்ரெஸ் எத்தனை நாள் நிற்கும், எத்தனை வருஷம் போடலாம், அதெல்லாம் பார்த்து தான் வாங்குவீங்க. அதே மாதிரி தான் ஃபிஷ்ஷஸுக்கு கடை. ஃபுட்டு வந்துட்டு நீங்கள் குவாலிட்டியோடு வாங்கணும். புரியுதா மக்களே? அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி தான் பல விஷயத்த சொல்லி தெரியுறேன். ஸோ இப்போ நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஒரு ஃபுட்டு வாங்குறீங்கன்னா அந்த ஃபுட்டை வச்சுக்கிட்டு அந்த ஃபிஷ்ஷோட லைஃப் டைமெல்லாம் ஓட்டிடக்கூடாது. இயர்லி ஒன்ஸு புதுசாக ஃபிஷ் ஃபுட் வாங்கணும். புரியுதா? அப்போ தான் வந்து ஃபிஷ் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் டெய்லி சாம்பார், டெய்லி ரசம், டெய்லி பிரியாணி சாப்பிட்டா கூட உங்களுக்கு வெறுத்துரும். டெய்லி ஒன்று சாப்பிட்டா தான் வந்துட்டு
உங்களுக்கு வந்து இது ஹைலைட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும். ஸோ அதே மாதிரி தான் ஃபிஷ்ஷஸ் கிட்ட நீங்கள் ஒரே ஃபுட்டை வந்து அதுக்கு போட்டு எடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்துட்டு அந்த ஃபிஷ்ஷுக்கு ஆடா சை இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நான் வாழணுமாடா அப்படின்னு நினைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிஷ்ஷஸ்க்கு வந்துட்டு நீங்கள் ஃபுட்டு போடுறீங்க, ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு சில பேர் வந்து தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரியெல்லாம் அவன் தப்பு பண்ணிகிட்டு இருக்கான்டா, ஒரு ஃபிஷ்ஷை மெயின்டைன் பண்ண தெரிதான் அவனுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களுக்கெல்லாம் போயிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் உங்ககிட்ட தேங்க் பண்ணுவாங்க. அப்படியே என் சேனலுக்கு கொஞ்சம் டெவலப் ஆகிடும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது என்ன பண்ணுறீங்கன்னா A5 பெட்ஸ்ன்னு போட்டு சைடில் ஒரு பர்பிள் கலர் ஹார்ட் போட்டு விடுங்க. புதுசாக சொல்கிறேன், ட்ரை பண்ணுங்கள் மக்களே, ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? எதிர்பாருங்கள். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பாலர் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களை இன்னொரு நல்ல வீடியோ இப்போ சந்திக்கும் வரை தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை நெக்ஸ்ட். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபார்மேட்டிவாக தான் இருந்திருக்கும். கொஞ்சம் வளவலன்னு பேசியிருந்தா கூட நல்லா தான் இருந்திருக்கும். ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.